ஏர்ல் நைட்டிங்கேல் இந்த ஒரு 4 ஃபிலாசபி மட்டும் ஆணித்தரமாக உள்ளே இறக்க சொல்கிறாரு. அண்ட் டூ திஸ் ஃபார் த நெக்ஸ்ட் 30 days and you will see the result அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? the first one what he says is you will become what you think about. இதை நீ புரிஞ்சுக்கோ. you will become what you think about. எண்ணம் போல் வாழ்க்கை, முன்னாடியே பேசியாச்சு. ஓகே, that is the first one. Second one is remember the word imagination and let your mind soar. உன்னோட இமேஜினேஷன் தான் it creates every single thing. இந்த மைக்கிலேருந்து, இந்த பென்லேருந்து, இந்த லேப்டாப்லேருந்து, everything is created first in the mind and then in the physical world. So imagination is powerful. You will have to accept it. Great. The third one is courage. Concentrate on your goal every single day. ஆல்ரெடி நம்ம பேசின மாதிரி உங்களோட கோலை எவ்ரி டே கீப் இட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் யூ. கீப் ரிமைண்டிங் யுவர் செல்ஃப், நான் இங்கே தான் போயிட்டுருக்கிறேங்கிற ரிமைண்ட் யுவர் செல்ஃப் எவ்ரி சிங்கிள் டே. யூ வில் கம் அக்ராஸ் அ லாட் ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். நம்ம நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறதுனால நம்மளோட மைண்டுக்கு நம்ம எக்ஸாக்டாக இதுதான் வேணும்னு நம்ம சொல்லலைன்னா எங்கெங்கேயோலாம் போக ஆரம்பிச்சிடும். ஸோ கான்சன்ட்ரேட் ஆன் யுவர் கோல் எவ்ரி சிங்கிள் டே. அண்ட் த ஃபோர்த் ஒன் வாட் ஹி சேஸ் இஸ் சேவ் 10% ஆஃப் வாட் யூ ஏர்ன். உங்களோட சம்பாதியத்துலேருந்து ஒரு 10% மட்டும் ஒதுக்கி வச்சு சேவ் இட். ஐ வுட் கோ another level and say invest it. 100 ரூபாவே இருந்ததுன்னா இட் டசன்ட் மேக் சென்ஸ். உங்கள் தாத்தாவோ இல்லை கொள்ளு தாத்தாவோ 100 ரூபாவோ 1000 ரூபா சம்பாதிச்சு அந்த நோட்டாகவே வச்சுருந்தாருன்னா இப்போ உங்களோட வேல்யூவில் அது 1000 ரூபாவாக தான் இருக்கும். மேபி பழைய நோட்டுங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸஸ் ஆகும். பட் இஃப் ஹீ வுட் ஹவ் இன்வெஸ்டட் இட் இன் சம்வேர், கோல்டாவோ லேண்டாவோ இல்லை ஒரு ஸ்டாக்காவோ நம்ம வாங்கியிருந்தோன்னா இன்றைக்கி அதோட வேல்யூ வந்துட்டு லட்சங்கள் தாண்டும். ஸோ இன்வெஸ்ட் இட். சேவ் 10% ஆஃப் வாட் எவர் தட் யூ ஏர்ன். ஓகே, ஏர்ல் நைட்டிங்கேல் என்ன சொல்கிறாரு? தீஸ் ஆர் 2 things that may be set for everyone. Each of us wants something and each of us is afraid of something. Stop thinking about what is that you fear. Each time a fearful or negative thought comes into your consciousness, replace it with a mental picture of your positive and worthwhile goal. And there will come times when you feel like giving up. It's easier for a human being to think negatively than positively. That's why only 5% are successful. You must begin now to place yourself in that group. See, நெகட்டிவாக யோசிக்கிறது ரொம்ப ஈஸி. சீரியஸாக ரொம்ப ஈஸி. உங்களோட ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ போயிட்டு ஏதாவது ஒரு நெகட்டிவான சொல்லி பாருங்களேன், அது அப்படியே ரிப்பல் ஆகும். எல்லாருமே ஆமாம் இது நடந்தது அது நடந்தது அப்படின்னு சொல்லி நெகட்டிவிட்டி ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் பாசிட்டிவாக பேசுகிறது வந்து இட் டேக்ஸ் எஃபர்ட். சம் பீப்புள் டூ இட். நான் எல்லாருமே அப்படி வந்து நெகட்டிவாக பேசுவாங்கன்னு சொல்ல மாட்டேன். பட் to think positively about our future, it takes effort. And he says place yourself in that 5% group. So he says all a person need is purpose and faith. பர்பஸ்னால் என்ன? நான் இந்த கோல் தான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிறத ஆணித்தரமாக உனக்கு நீயே சொல்லிக்கிறது. இவர் இந்த ஒரு 30 minutes ஆடியோவில் கடைசியில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கார்டு ஒன்று எடுத்துக்கோ. ஒரு கார்டு ஒன்று எடுத்து அதில் உன்னோட கோலை எழுதிடு, இதுதான் எனக்கு வேணும்ன்ட்டு. பேக் சைட் ஆஃப் த கார்டில் ஆஸ்க் அண்ட் ஈ ஷால் ரிசீவ் அப்படிங்கிற அந்த பிப்ளிக்கல் அந்த ஃப்ரேஸ் இருக்குல்ல, அது எழுதிக்கோ. கேளுங்கள் கொடுக்கப்படும், அவ்வளோதான். ஸோ இதை நீ எழுதிட்டு எவ்ரி டே இதை நீ வந்து முன்னாடியே வச்சுட்டு see it often, as many times as possible. நீ டெய்லி உனக்கு ரிமைண்ட் பண்ணிகிட்ருக்க things will start to happen அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ he says faith. செகண்ட் ஒன் அவர் சொல்கிறாரு, ஆல் தட் அ பர்சன் நீட்ஸ் இஸ் பர்பஸ் அண்ட் ஃபெய்த். ஃபெய்த்துங்கிறது என்னது? நம்பிக்கை வந்து எய்தர் நீங்கள் உங்கள் மேலே வைக்கலாம், இல்லை யூனிவர்ஸுங்கிற ஒன்று சொல்லலாம், இல்லை காட் மேலே வைக்கலாம். பட் இவர் அதுக்கு தாண்டி இன்னொன்று சொல்கிறார். என்னன்னா, யூ see by being persistent you demonstrate faith. நீ பர்சிஸ்டன்ஸோட அர்த்தம் என்னென்னா வந்து கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்கல. இன்றைக்கி வருது வரல, 30 நாள் நான் வந்து இந்த கோலை கார்டை எடுத்து நான் முன்னாடி வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன், நடக்கலை. பட் இருந்தாலும் 31வது நாள் நீ எடுக்கிறல்ல, that is called as persistence. Seeing things even if it is not there. நான் பண்ணுவேன், அவ்வளோதான். எஸ்ஏ சூர்யா இந்த ஒரு டயலாக் ஒன்று சொன்னாங்க, எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன், ரிசல்ட் வருது வராதது அடுத்தது, எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணுறேன். That is called as persistence. And he says, some people will think like, why should I bother? நான் எதுக்கு இது பண்ணணும்? இது பண்ணால் மட்டும் எல்லாருமே இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, இது ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கே ஒரு பதில் சொல்கிறாரு.
No one wants to be a failure. No one really wants to be a mediocre individual. So why not test it out? இந்த ஒரு சின்ன ப்ராக்டிஸை டெஸ்ட் பண்ணேன். நான் வந்து கார்டு வைக்கல, பட் ஐ ஹேவ் திஸ் ஃபிசிக்கல் புக் வேர் ஐ ரைட் மை கோல்ஸ் 15 times. ஓகே, ஸோ இப்போது டெக்னிக்கலி இன்றைக்கி 30ஆம் தேதி. ஸோ ஒரு இவ்வளோ பேஜஸ் எழுதியிருக்கேன். சி வாட் எவர் தட் ஐ ரைட் நவ் இப்போ வரைக்கும் நடக்கலை, பட் ஸ்டில் அடுத்த நாளும் எழுதுவேன். இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் எழுதுவேன். இன்னும் ஒரு வருஷம் ஆனாலும் ஐ வில் ரைட் இட் எவ்ரி சிங்கிள் டைம். Because the laser focused I'm starting to take better actions. ஒரு மாதத்துக்கு முன்னாடி வச்சிருக்கிற ஆக்ஷன்ஸை விட இப்போ நான் எடுத்து வைக்கிற ஆக்ஷன்ஸ், I can see the clarity in my actions. That's the power of it. He says this simple thing. Success is not, இது வந்து மணி மேக்கிங்காக ஃபினான்ஷியல், இஃப் எனி ஒன் வாண்ட்ஸ் யூ டு ஜென்ரேட் மணி அண்ட் ஃபினான்ஷியல் கோல் அச்சீவ் பண்ணோன்னா, he says this quote, okay? Success is not the result of making money is the result of success, and success is in direct proportional to our service. இது ஒன்று கவனிங்க. It's like the story of a man who sat in front of the stove and said, give me heat and then I will add wood. Success is not the result of making money is the result of success. இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு காசு கிடைக்கும்னு நினைக்கிறத விட, பி சக்ஸஸ்ஃபுல், திங்க் சக்ஸஸ்ஃபுல். அதானே நம்ம என் கோலை யோசிச்சுட்டு, லைக் எவ்ரிடே இஃப் யூ கீப் இட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் அஸ், வி ஆர் எமிட்டிங் சக்ஸஸ் அண்ட் ஆக்ட் ஆஸ் இஃப் யூ சக்ஸஸ்ஃபுல். நீ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஆக்ட் எடுக்க ஆரம்பி, டெய்லி மெஷர்ஸ் எடுக்க ஆரம்பி. And when you do that, that's when money comes. So he says money is a proportion of, like, what did he say? Making money is a result of success. And success is in the direct proportional to our service. Or he says this thing, இந்த அடுப்புக்கு பக்கத்தில் போய் உட்காந்துட்டு, எனக்கு முதல்ல நீ தீ கொடு, அதுக்கப்புறம் தான் நான் வுட்டு போடுவேன் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ முட்டாள்தனம். தீ கொடு, எனக்கு வந்து ஹீட் வேணும், ஹீட்டு கொடுத்தா தான் நான் வந்து மறுபடியும் விறகு கட்டை உள்ளே போடுவேன்னு சொன்னால் அது பைத்தியக்காரத்தனம் இல்லை. அதே மாதிரி தான் ஏகப்பட்ட பேர் இப்போ இருக்கும். எனக்கு காசு கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் நான் சேவ் பண்ணுறேன். எனக்கு காசு கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் தான் நான் வந்து இது பண்ணேன். ஃபஸ்ட்டு யூ ஆக்ட் ஃப்ரம் த பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் பீயிங் சக்ஸஸ்ஃபுல் அண்ட் தென் யூ வில் ஸ்டார்ட் டு ரிசீவ் மணி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ remember that your success will always be measured by the quality and quantity of service you render, and money is a yardstick to measuring this service. ராணிதரமாக என்ன சொல்கிறேன்னா, see, the money that we get in our life is basically for the service that we provided. எனக்கு இன்றைக்கி ஒரு ஆள் டீ கொடுத்தான், அந்த டீ வாங்கி குடித்ததுனால நான் 10 ரூபா அந்த ஆள் கொடுத்தேன். அந்த ஆள் வந்து என்கிட்ட வந்து எதுவுமே கொடுக்காமல் என்கிட்ட 10 ரூபா பிடுங்கிட்டு போகல. He gave me something, he gave me a service, and for that I gave money. So if you want money to come inside your life, give service. What is that you can provide to this world? உங்களால் என்ன கொடுக்க முடியும்? Give it more. He says quality and quantity that you service render. Quality of service you render. And money is the yardstick to measure this service. உனக்கு கிடைச்ச காசு வந்து இட்ஸ் லைக் இந்த மெஷரிங் ஸ்டிக் மாதிரி. நீ எவ்வளோ கொடுத்தியோ அவ்வளோ உனக்கு கிடைக்கும். அண்ட் மணி இஸ் த யார்ட் ஸ்டிக், இந்த அளவுகோல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அண்ட் தட் இஸ் இட். ஸோ ஃபைனலாக இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஒரு 6 விஷயத்தை நீ உன்னோட லைஃப்பில் பண்ண. ஹி சேஸ் செட் யுவர் செல்ஃப் அ டெஃபினெட் கோல். ஆல்ரெடி நான் பேசுகிற மாதிரி டெஃபினெட் கோல் ஒன்று வை. எனக்கு தெரியலன்னு சொல்லாது. ஒரு நாள் உட்காந்து ஜஸ்ட் செல்ஃப் ரிஃப்ளெக்ட் யுவர் செல்ஃப் அண்ட் ரைட் டவுன். எனக்கு என்ன வேணும்? எனக்கு கார் வேணுமா? ஓகே, கார் வேணும். இல்லை கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது மாறும், பரவாயில்ல, இட்ஸ் ஓகே, பட் செட் அ கோல் ஃபர்ஸ்ட். ஹி சேஸ் குவிட் ரன்னிங் யுவர் செல்ஃப் டவுன். உன்னையே நீ வந்து அடிச்சுக்காத. ஸ்டாப் டூயிங் தட். ஸ்டாப் ஸ்பீக்கிங் நெகட்டிவ்லி டு யுவர் செல்ஃப். ஸ்டாப் திங்கிங் ஆஃப் ஆல் த ரீசன்ஸ் வை யூ கேனாட் பி சக்ஸஸ்ஃபுல் அண்ட் இன்ஸ்டெட் திங்க் ஆஃப் ஆல் த ரீசன்ஸ் வை யூ கேன். எனக்கு இந்த ஒரு பிளாக் இருந்தது. என்னென்னா, நான் ஒரு அமௌண்ட்டு கோல் ஒன்று வச்சேன், பட் உள்ளே இன்டர்னலாக வந்துட்டு இது எப்படி நடக்கும், இது நடக்காது, இது நான் அவ்வளோலாம் ஒன்றும் பண்ணல அப்படின்னு நான் யோசிச்சிருந்தேன். அண்ட் தென் ஐ ரெட் திஸ் லைன், இன்ஸ்டெட் திங்க் ஆஃப் ஆல் த ரீசன்ஸ் வை யூ கேன். அதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சேன், நான் இவ்வளோ வேலை பண்ணியிருக்கேன்ல, என்னோடய புக்ஸ் இங்கே இவ்வளோ இருக்குல்ல, என்னோடய கம்பெனி இது இவ்வளோ பண்ணியிருக்கல, நான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்ல, ஸோ ஐ குட் பொட்டென்ஷியலி ரீச் இட். ஸோ ஐ ரோட் 10 ways why I should receive money.
கண்டிப்பாக இது வரும், ஏன்னா நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேனே அப்படிங்கிற அந்த ஆணித்தரமாக நம்பிக்கையானதை ஸ்டார்ட் டு திங்க் லைக் தட் he says. This is third one. Fourth one, he says, trace your attitudes back through your childhood and discover where you first got the idea you couldn't be success. If that is the way you're thinking, சின்ன வயசுக்கு just go back and think. யார் எங்கிட்ட சொன்னோம் நான் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியாதுன்ட்டு? கோ பேக், திங்க். எங்கே இது ஆரம்பிச்சது? பேரண்ட்ஸ் சொன்னாங்களா, டீச்சர் சொன்னாங்களா, ஃப்ரெண்ட்ஸா? அங்கே போய் கிளியர் இட்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு போய் ஜஸ்ட் ஐ வுட் சே திஸ் தெர் இஸ் திஸ் மெடிடேஷன் ப்ராக்டிஸ் தட் ஐ இந்த பிளேலிஸ்ட்லேயே இருக்குன்னு நினைக்கிறேன். கைடட் மெடிடேஷன் ஒன்று இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன பண்ணியிருக்கேன் நான் அதில்னா, ஒரு கட்டத்துக்கு பின்னாடி போயிட்டு, அதாவது மெடிடேஷன் பண்ணிவிட்டு கோ பேக் டு த மொமெண்ட் வென் இட் ஸ்டார்டட். உங்கள் மைண்டுக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அது அங்கே கொண்டு போகும். ஸோ ஜஸ்ட் ஆஸ்க் யுவர் செல்ஃப், வென் டிட் ஐ கெட் திஸ் ஐடியா ஆஃப் மீ கேனாட் பி சக்ஸஸ்ஃபுல்? இந்த கேள்வி கேட்டுட்டு ஜஸ்ட் சிட் டவுன். அது அப்படியே பேக் போய் ஒரு இடம் ஒன்று வரும். அந்த இடத்துக்கு போயிட்டு யூ கோ இன்சைட் தட் பிளேஸ் அண்ட் உங்களோட செல்ஃப் இருக்கும்ல, ஸ்பீக் வித் ஹிம் ஆர் ஹர். give confirming words saying that you can become successful னுங்கிற அந்த ஒரு சின்ன வெர்ஷன், ஒரு சின்ன வயசில் நடந்த ஒரு விஷயம்னா அந்த சின்ன பர்சன் கிட்ட போய் just tell like you can do it and சொல்லிட்டு come back to the present moment. ஸோ இது வந்து it's like planting a seed, going back to in the past and putting it there and coming back. This is such a powerful practice. ஏன்னா அந்த பிளாக் அங்கே உருவாயிருக்குது. So this is the fourth thing that he says, trace back to your trace back to your childhood and solve it. Fifth one, what he says is, change the image you have of yourself by writing out a description of the person you would like to become. நீ யாராக ஆகணும்னு ஆசைப்படுறியோ அதுவாக ஆகு அப்படின்ட்டு. நான் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ப்ராக்டிஸ் பண்ணேன். நான் மர்சிடிஸ் பென்ஸ் வாங்கினா நான் எப்படி நடப்பேன்னு சொல்லிட்டு நான் நடந்துட்டு இருந்தேன். மர்க்கு காரை வாங்கினா நான் எங்கெல்லாம் போவேன் அப்படிங்கிறத மென்டலாக நான் உட்காந்து விஷுவலைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஐ வாஸ் வாக்கிங் லைக் தட். ஐ வாஸ் டூயிங் ஆல் தோஸ் ஆக்ஷன்ஸ் பீயிங் வெல்த்திங்கிற அந்த ஒரு தாட்டை வந்து பில்ட் பண்ணுறதுக்காக ஐ வாஸ் ஃபிசிக்கலி லிவிங் லைக் தட். கண்ணை திறந்துட்டு ஐ வாஸ் வாக்கிங். அண்ட் திஸ் இஸ் த திங் தட் யூ கேன் டூ. அண்ட் சிக்ஸ்த் பார்ட் இஸ், அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஆக்ட் த பார்ட் ஆஃப் த சக்ஸஸ்ஃபுல் பர்சன் யூ ஹேவ் டிசைடட் டு பிகம். ஆக்ட் இட். யார் என்ன சொல்ல போகிறோம்? ஒரு 5 நிமிஷம் வந்து டோர் லாக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கோடீஸ்வரர் ஆகணுன்றதுனா கோடீஸ்வரர் மாதிரி கொஞ்சம் நேரம் நடங்க, கொஞ்சம் கோடீஸ்வரர் மாதிரி கொஞ்சம் நேரம் உட்காருங்க. ஓகே, கோடி கிடச்சதுக்கப்புறம் நான் இது இங்கே இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் உட்காந்து எழுத ஆரம்பிங்க. ஸ்டார்ட் டு திங்க் அபவுட், இது காசு வந்ததுக்கப்புறம் நான் எங்கே போடுவேன், எந்த பேங்க்கில் போடுவேன், எனக்கு இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிங்க. ஸோ he says sixth part is, act the part of the successful person you have decided to become. So there is this concept of positive expectation. People who are lucky, இந்த ஒரு புக் ஒன்று படித்தேன் லக்கை பற்றி. People who are lucky often have positive expectations towards life. They expect something positive to happen in their life, and eventually positive things will happen in their life because they're expecting it. நீங்கள் வெயிட்டர்கிட்ட எனக்கு 2 செட் இட்லி கொண்டு வா அப்படின்னு சொன்னால், you know that the idli is going to come, right? So you have the expectation. So likewise, when you imagine that எனக்கு இது வேணும்னு சொல்லி நீங்கள் யோசிச்சதுக்கப்புறம், expect that to come. Be prepared. Be prepared for the dreams that you have. முன்னாடி நான் இந்த ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லியிருந்தேன். குழந்தை வேணும்ன்ட்டு ஒருத்தவங்களுக்கு ஆசைப்பட்டாங்கன்னா உங்களோட ஒரு ரூமை ரெடி பண்ணுங்கள். ஆல்ரெடி குழந்தை வந்ததுக்கப்புறம் கிரிப்பை வைக்கிறது, பெயிண்ட் அடிக்கிறது, டூ இட் ரைட் நவ். கார் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா காரை நிறுத்துறதுக்கு இடத்த ரெடி பண்ணி வைங்க, அந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணி வைங்க. இஃப் யூ வாண்ட் அ லைஃப் பார்ட்னர் டு கம் இன்சைட் யுவர் லைஃப், உங்களோட வார்ட்ரோபில் ஒரு பகுதியை வந்து க்ளீன் இட் அண்ட் கீப் இட். என்னோடய பார்ட்னர் வந்தால் இங்கே வைக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கீப் இட். தட் இஸ் கால்ட் அஸ் வேக்யூம் லா. Vacuum. You're creating a vacuum. So when it comes, it knows where it has to go. So I right now have 4 பேங்க் அக்கௌண்ட்ஸ் இருக்குது and I have investing portfolios. Now எனக்கு வந்து ஒரு லம்பான ஒரு அமௌண்ட் வந்துருச்சுன்னா I know exactly எங்கே என்ன போகுங்கிற கிளியரான வரைபடமே போட்டு வச்சாச்சு. So this is called being prepared. So when you are prepared, you are expecting that to come, and that is called as vacuum law. Great. So
put this test into your place, like 30 days, take a card, write out what you want, opposite side ask and ye shall receive அப்படிங்கிற கோட் எழுதிடுங்க. எவ்ரி டே லுக் அட் யுவர் கோல் கார்டு. இஃப் யூ டோன்ட் வாண்ட் டு டூ தட், டூ லைக் மீ, ஒரு ஜேர்னல் ஒன்று வாங்கிடுங்க. 15 வாட்டி உங்களோட கோலை எவ்ரி சிங்கிள் டே மார்னிங் எழுதிட்டு ஐ டூ மெடிடேஷன் ப்ளஸ் விஷுவலைசேஷன் ஃபார் 30 minutes. மார்க்கஸ் வெயிட்லெஸ் அப்படிங்கிற ஒரு மியூசிக் இருக்குது பை மார்க்கஸ் யுனானி. ஸோ அவரோட சாங் போட்டுட்டு ஐ ஜஸ்ட் பி லைக் 30 நிமிஷம் அந்த ஒரு பிளேஸில் ஐ வில் பி லிவிங். ஸோ எஸ், ட்ரை இட் அவுட், யூ ஹேவ் நத்திங் டு லூஸ். ஸோ திஸ் இஸ் The Strangest Secret by Earl Nightingale, and I hope like you guys enjoyed it. And இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா thanks a lot. You have been persistent in listening to this long, 15 minutes, 30 seconds or something. So have a brilliant day, have a positive life, and bye-bye. Next video la பார்க்கலாம்.